வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் ரோஹிணி சீனிவாசன். 40 வயதை எட்டிய ஒவ்வொர் வாழ்விலும் அவரவர் அம்மாவை சரியாக பார்த்து கொள்ளவில்லையோ என்ற குற்ற உணர்வு மனதுக்குள் தேங்கி நிற்கும். அப்படியொரு சந்தர்ப்பத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து தனது தாய்க்காக முதல் முதலாய் அம்மாவுக்கு என்ற தலைப்பில் எழுதிய கவிதை இன்றளவும் பிரபலம். வைரமுத்துவின் கொஞ்சம் தேநீர் நிறைய வானம் தொகுப்பில் இந்த கவிதை இடம்பெற்றுள்ளது. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகாய் போய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலியே. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகாய் போய் சொன்னேன், பெத்தவளே ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலியே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ எழாத தாய்ப்பத்தி, எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. எழுதவோ படிக்கவோ எழாத தாய்ப்பத்தி, எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன், பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே. பொன்னையா தேவன், பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணுக்காத மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம், இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ, தரணியாள வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ. கண்ணுக்காத மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம், இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ, தரணியாள வந்திருக்கும் தாசில்தார் இவன் தானோ. இந்த விவரங்க ஏதேனும் அறியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும். கதகதன கழிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி, கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே. கதகதான களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி, கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே. தொண்டையில் அதியறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையில்ல இன்னும் மசமசனு நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்தரைச்சு குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு, கும்மி அரைச்சு நீ கொழகொழனு வலிக்கையில, அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும், கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும், கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சு ஊறும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சு ஊறும். வறுமையில நாமப்பட்ட வலிதாங்க மாட்டாம பேனா எடுத்தின் பிரபஞ்சம் பிச்சிருஞ்சின். வறுமையில நாமப்பட்ட வலிதாங்க மாட்டாம பேனா எடுத்தின் பிரபஞ்சம் பிச்சிருஞ்சேன். பாசமுள்ள வேலையில காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையில பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில, பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போனானே. 5-6 வருஷம் உன் ஆசமுகம் பார்க்கலையே, பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில, பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே, 5-6 வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம
பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம் கண்ணீரு பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தமாயிருச்சே. வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே. எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளையுண்டு, உனக்கேதும் ஆனதுன்னா எனக்கு வேற தாயிருக்கா. எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளையுண்டு, உனக்கேதும் ஆனதுன்னா எனக்கு வேற தாயிருக்கா. இப்படியாக நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் தாய்ப்பாசத்தின் அடி ஆழம் வரை பயணிக்கிறது இந்த கவிதை. அம்மா என்னும் அற்புதத்தை மீண்டும் ஒரு முறை நம்மை உணர வைக்கிறது. நன்றி. வாழ்க வளமுடன். நாளும் வளர்க தமிழுடன்.